வணக்கம். நான் திருச்சி சே. எழில்மாறன் செல்வேந்திரன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாநில துணைச் செயலாளர். கலைஞர் 100. குறளோவியம் தந்த கோமான் கலைஞர், நெஞ்சுக்கு நீதி தந்த நீதிமான் தான் கலைஞர். குறளோவியம் தந்த கோமான் கலைஞர், நெஞ்சுக்கு நீதி தந்த நீதிமான் தான் கலைஞர். தாய் காவியம் கண்ட அஞ்சுகத்தாய் ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வர் கலைஞர். கம்பனுக்கு இணையான கவிதை மலையை பொழிந்த கலைஞர். 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொல்காப்பியம். அத்தொல்காப்பியத்தின் தமிழ் நடையை படித்து புரிதல் என்பதே இயலாத காரியம். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதின ஆற்றல் வாய்ந்த இலக்கியவாதிதான் தலைவர் கலைஞர். ஈடு இணையில்லாத இலக்கியவாதி, பெருங்கொண்ட போற்றுதலுக்குரிய தலைவர் கலைஞர். 2000 ஆண்டுகள் இந்திய அரசியல் வரலாற்றில் பறையர் என்றும் பஞ்சமர் என்றும் கீழ்ப்படுத்தப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை 1922ஆம் ஆண்டு நீதி கட்சி அரசு ஆதிகுடிகள் என்றும் ஆதி திராவிடர்கள் என்றும் போற்றப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை ஆதி திராவிடர் என்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றி சட்டமாக்கி அரசாணை பிறப்பித்தது நீதி கட்சி அரசு. அதைத் தொடர்ந்து 1969இல் அப்படியே சொல்லப்படும் 2000 ஆண்டுகள் அரசியல் வரலாற்றில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஆதி திராவிட மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக தனி துறையையே உண்டாக்கி சாதனை படைத்து காட்டினவர் தலைவர் கலைஞர். அப்பெரும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவர்தான் தலைவர் கலைஞர். ஈடு இணையில்லாத பெருந்தலைவர் கலைஞர். கல்வி கண்கண்டவர், கல்வி தந்த கடவுள்தான் காமராஜர் என்று போற்றப்படுபவர் தான் கர்ம வீரர் காமராஜர். எனினும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து அத்துணை துறைகளிலும் அவர் உரிமையை பெற்று தந்த ஆற்றல் வாய்ந்த தலைவர் கலைஞர். மாபெரும் தலைவர்களாலேயே முடியாத சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி காட்டின தலைவர் கலைஞர். இந்தியாவின் மாபெரும் தலைவராம், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராம், ஆசியாவின் ஜோதி என்று போற்றப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் பண்டித ஜவஹர்லால் நேருவால் இயற்ற அஞ்சிய சட்ட மாமேதை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே உண்டாக்கி காட்டின மாபெரும் ஆற்றல் வாய்ந்த தலைவர் அண்ணல் அம்பேத்கர். அவரால் இயற்ற முடியாது போன சட்டம். உங்கள் புராணங்களையும் இதிகாசங்களையும் புரட்டி பாருங்கள், உங்கள் வரலாற்றை எல்லாம் திருப்பி பாருங்கள். இத்தனை 1000 ஆண்டுகளில் உங்கள் கடவுளர்களால் முடியாத காரியத்தை, உங்கள் பெரும் தெய்வங்களால் முடியாத காரியத்தை பெண்ணுக்கு சட்டத்தில் சொத்தில் சம உரிமை பெற்று தந்த ஆற்றல் வாய்ந்த தலைவர் தான் கலைஞர். 1989ஆம் ஆண்டு நிறைவேற்றி காட்டின தலைவர் தான் கலைஞர். அப்பெரும் கலைஞர் ஒரு சாதாரண முத்துவேலரின் மகன் கருணாநிதி என்று நீங்கள் நினைத்திருந்தால் ஒருவேளை அது சரி. ஆனால் அவர் தந்தை பெரியார் என்ற மகாசக்தியின் சித்தகர்ப்பத்தில் உண்டான கரு. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா என்ற பேரருவியில் உண்டான நதி. காற்றவரை கலைக்காது, கடல் நீர் அவரை கரைக்காது, நெருப்பு அவர் பக்கத்தில் கூட நெருங்காது, சரித்திரம் கூட ஒரு நாள் செத்து போகும், அண்டவேர் அண்டமெல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும், ஆனால் அந்த மாமனிதனின் புகழும் கீர்த்தியும் என்றென்றும் சாகாது. வானுயர்ந்து நிற்கும் தஞ்சை பெரிய கோயில் கோபுரம் ராஜராஜனின் 1000 ஆண்டுகள் பெருமையை இன்றும் பறைசாட்டுகிறது. அதுபோல் தென்குமரி கடலில் வீற்றிருக்கும் ஐயன் திருவள்ளுவரின் கற்சிலை இன்னும் 1000 ஆண்டுகளானாலும் தலைவர் கலைஞரின் புகழை பாடும், போற்றும் என்று சொல்லி அந்த மாபெரும் தலைவரின் புகழும் கீர்த்தியும் என்றென்றும் சாகாது, அழியாது.
என்று கூறி கலைஞர் 100 இன்னும் பல நூறாய் தொடரும். இப்போதைக்கு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.